Hi friends, welcome to Ami and Bhumi Kitchens. இன்னைக்கு வந்து காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி இது எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இதை வச்சு ஒரு சூப்பரான ஒரு கிரேவி ரெடி பண்ண போறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. pan வந்துட்டு ஆல்ரெடி வந்து ஹீட் ஆயிடுச்சு. இதுல வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்மளுடைய சேனலை கண்டினியூஸா வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற துணை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போலவே தொடர்ந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ்கள் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது வாட்ச் பண்றீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமா வதங்கி வர அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். இது கூடவே நறுக்கி வச்சிருக்கக்கூடிய தக்காளி சேர்த்துருவோம். வெங்காயம் தக்காளி இது ரெண்டுமே நல்லா வந்து வதங்கி வரதுக்காக வேண்டி கொஞ்சம் போல உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி வந்துட்டு காலிஃப்ளவர் வந்துட்டு சுடுதண்ணியில போட்டு நல்லா வந்துட்டு கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து வச்சிருக்கேன் ரெடி பண்ணி. பாருங்க, எப்பவுமே டைரக்டா வந்து காலிஃப்ளவர் வந்து சேர்க்கக்கூடாது. எப்பவுமே சுடுதண்ணியில போட்டு தான் எடுத்து சேர்க்கணும். இப்போ வந்துட்டு வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது தெரியுதுங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ளேவருக்காக வேண்டி அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா காலிஃப்ளவர், இதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே உருளைக்கிழங்கு, இப்போ எங்களுக்கு மட்டும் செய்கிற மாதிரி இருந்தால் ரொம்பவே கம்மியான குவான்டிட்டியில் தான் செய்வேன், சின்ன ஒரு கடாயில். இப்போ இது ஸ்டாஃப்ஸுக்கும் சேர்த்து செய்கிறதால வேண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செய்ய பாருங்கள். உருளைக்கிழங்கும் இந்த காலிஃப்ளவரும் சூப்பராக வந்துட்டு வெந்து வந்துருச்சு. இதில் மல்லி இலைகளையும் தூவியாச்சு. சப்பாத்திக்கு சூப்பரான சைடிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.